தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் துணிக்கடைகளுக்கு போய் துணி எடுத்து டைலரிடம் கொடுத்து ஷர்ட், பேண்ட், தாவணி, சுடிதார் தைத்து அணிவது தொடர்ந்து நலிந்து வருகிறது. ரெடிமேட் மோகம் மக்களை சூழ்ந்து வரும் நிலையில் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் டெய்லர்கள் பற்றிய தொகுப்பை சற்று விரிவாக காண்போம். கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னர் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் ரம்ஜானுக்கும் அம்மா அப்பா எப்போது துணிக்கடைக்கு சென்று புது துணி எடுத்து தருவார்கள் என சிறுசுகள் அனைவரும் காத்து கொண்டிருப்பார்கள். புது துணியை எடுத்து வந்ததும் தந்தையுடன் டெய்லர் கடைக்கு சென்று பேண்ட் சட்டைக்கும் தாவணி சுடிதாருக்கும் சுட்டீஸ்களும் குட்டீஸ்களும் அளவெடுக்க சொல்லி அளப்பறை செய்ததும் அனைவரும் அறிந்ததுதான். ஏறத்தாழ 1/4 நூற்றாண்டிற்கு முன்பு வரை நிகழ்ந்த இந்த நினைவுகள் இன்றும் நம் கண் முன் நிழலாடுகின்றன. ஆனால் இன்றோ டெய்லர் கடைக்கான தேவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. துணி கடைக்கு போனோமா, ரெடிமேட் சட்டை பேண்டை எடுத்தோமா என விரைகிறது இளைஞர்கள் கூட்டம். அதே போல டாப், குர்தா, பாட்டியாலா, மிடி, லெஹங்கா, காக்ரா, சோலி, அனார்கலி, ஆலியா கட் என ஓட்டம் எடுக்கிறது இளம் பெண்கள் வட்டாரம். 10 நாட்களுக்கு முன்பு துணி எடுத்து வந்து டெய்லரிடம் கொடுத்து தைத்து அணிவது குறைந்து 10 நிமிடத்தில் ரெடிமேட் ஆடை எடுத்தோமா, 10 வினாடிகளில் அணிந்தோமா என பறக்கிறது மக்கள் கூட்டம். ரெடிமேட் ஆடைகளை தேடி துணிக்கடைக்கு போவதும் தேவையற்ற வேலை என நினைக்கும் சோம்பேறி கூட்டம் ஒன்று ஆன்லைனிலேயே துணிகளை தேர்ந்தெடுத்து வீட்டுக்கு பார்சலில் வரவழைத்து உடுத்தி அழகு பார்க்கிறது. அதில் யாராவது மோசடி செய்துவிட்டால் முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கொண்டு அழும் சம்பவங்களும் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. தமிழக மக்களில் 10% பேர் மட்டுமே தையல் கடைகளில் துணிகளை தைத்து அணிய ஆர்வம் காட்டுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தங்கள் தொழிலை ரெடிமேட் ஆடை நிறுவனத்தை நோக்கி திருப்பிய டெய்லர்கள் 25 முதல் 30 தையல் மிஷின்களை போட்டு ஆடைகளை வைத்து வேலை பார்த்து வந்தனர். ஆனால் அங்கும் போட்டி ஏற்பட ஆயத்த ஆடை நிறுவனங்கள் தரும் கூலி டெய்லர்களின் சம்பளத்திற்கே போதவில்லை என டெய்லர்கள் குமுறுகின்றனர். இதனால் தையல் தொழிலை கைவிட்டு பலரும் மாற்று வேலையை நாடி வருகின்றனர். பல்வேறு ஊர்களில் டெய்லர் கடை நடத்தி வந்தவர்கள் கடையை மூடிவிட்டு ஆயத்த ஆடைகள் தயாரிக்கும் திருப்பூருக்கும் கோவைக்கும் நடையை கட்டினர். தங்களால் ஆயத்த ஆடை தயாரிப்பு நிறுவனங்களுடன் போட்டி போட முடியவில்லை என்று கலங்கும் டெய்லர்கள் இத்தொழிலை தவிர வேறு வேலைக்கும் செல்ல முடியாமல் பரிதவித்து வருவதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதே நிலை நீட்டித்தால் அடுத்த 10-15 ஆண்டுகளில் தையல் கலைஞர்களும் தையல் தொழிலும் காணாமல் போய்விடும் என தையல் கடை உரிமையாளர்கள் ஆதங்கம் தெரிவிக்கிறார்கள். 30 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா தீபாவளி ட்ரெஸ் எடுக்க அவ்வளோ கும்பல் வரும். 1 மாதம் 1 மாதத்துலேயே வேலை அதிகமாக இருக்கும். காலங்கள் போக போக ரெடிமேடு மற்ற விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் வேலை குறைஞ்சிருச்சு. இப்போ உள்ள சூழ்நிலை பொருளாதாரம் இல்லாததுனால பஜாரே காலியாக இருக்குது. டெய்லர் வேலை சுத்தமாக விட்டு மற்றபடி பஜாரில் எந்த கடையும் வேலை கிடையாது. டெய்லர் தொழில் பழைய ஆளுங்க மட்டும் இருக்கிறத வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. புதுசாக யாரும் வரதுக்கு வேலை கிடையாது. பெரும் கடைங்களுக்கெல்லாம் பேருக்காக ஓட்டிகிட்டு இருக்காங்க. படிப்படியாக மேலே கிட்டத்தட்ட ஒரு 25 மிஷின் போட்டு நான் வேலை செஞ்சேன். லேபர் 2 அந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்க. நான் சிங்காரத்தோப்பில் பெரிய பெரிய கடையெல்லாம் வாங்கி நான் வேலை செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி லேபர் பிரச்சனைகள் நிறையா. ஏன்னா மெட்டீரியல் விலைவாசி ஏற ஏற எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. பழைய வேலை கிடையாது. இப்போது பழைய வேலையெல்லாம் நாங்கள்லாம் 1.5 மாதம் நைட் அண்ட் டே வேலை செஞ்சுருக்கிறோம். இப்போ அந்த 10 நாள் வேலையோடு கொண்டாந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் ரெடிமேடு ஆடை விலையை காட்டிலும் தையல் தொழிலாளர்கள் கேட்கும் தையல் கூலி அதிகம் என்ற ஆதங்கமும் மக்களிடையே இருக்கத்தான் செய்கிறது. எனினும் வாழ்வாதாரம் என்பதை பார்க்கும் போது நம்மால் இயன்றவரை ஒரு தையல் கடைக்காரருக்கு வாய்ப்பு கொடுத்தோம் என்ற திருப்தியில் நடமாடும் கடவுள்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த கடவுள்கள் பெருக வேண்டும் என்பதே தையல் கடைக்காரர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.